கவிதை, பாடல், சிறுகதை, கட்டுரை வந்து பல இந்த மாதிரி நிறைய இருக்கிறதுலாம் வந்து கற்பனை நடைமுறை தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து கற்பனையை பற்றி இப்போ வந்து பார்க்கலாம். கற்பனையில் வந்து ஒரு தன்மையை வந்து மேலும் விருத்தி சொல்வது தான் கற்பனை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கற்பனை வந்து 7 வரிசையில் வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இதை வந்து உயர்த்தி கொண்டே தான் இருக்காங்க. ஒரு நிகழ்ச்சியை வந்து செய்தார்கள் அவங்க போய் எழுதுறதை விட அதை வந்து நம்மளே பார்க்குறது தான் கற்பனை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கற்பனை வந்து தாய்மனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கற்பனையும் வர்ணனையும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அது வந்து ஒரு சின்ன சின்ன வேறுபாடு இருக்குது. கற்பனைங்கிறது வந்து நம்ம மனசுக்குள்ள இருக்க நிகழ்ச்சியை நம்ம மூளைக்கு கொண்டு போய் அதை வந்துட்டு நம்ம பார்க்கறது தான் கற்பனை. ஆனால் வர்ணனைங்கிறது அப்படி கிடையாது. வர்ணனைங்கிறது வந்து இப்போ கேட்குறவங்க உணர்ற மாதிரி ரசனை மிகுந்ததாக்குறதுலாம் வர்ணனை. கற்பனைங்கிறது அழகமுள்ள மனுஷன், வர்ணனைங்கிறது அழகான குழந்தை. வர்ணனைக்கு வந்து எல்லை இருக்குது, ஆனால் கற்பனைக்கு வந்து எல்லை கிடையாது. கற்பனைங்கிறது படிப்பறை, வர்ணனைங்கிறது பந்தலிட்ட மேடை. இந்த கற்பனை வந்து பல வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வின்செஸ்டர் அப்படிங்கிற அறிஞர் சொல்றாங்க. கவிஞர் வந்து தன் நேரில் கண்ட காட்சியில் வந்து தன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி முன்மாற்றி அமைக்கிறது தான் படைப்பு கற்பனை. இயல்பு கற்பனைனா கவிஞர் வந்து கண்ட காட்சிகளை வெவ்வேறு இடத்துல ஒன்றுக்கொன்று பொருந்துமாறு அமைக்கிறது வந்து இயல்பு கற்பனை. அடுத்து கருத்து விளக்க கற்பனைனா இது இயல்பாக தான் காண்ற ஒரு நிகழ்ச்சிக்கு பிறிதொரு காரணம் காட்டி கருத்தை வலியுறுத்துவது தான் கருத்து விளக்க கற்பனை. முதல்நிலை கற்பனைனா புலன்களால் உணரப்பட்ட பொருள்கள் குறித்து அதை வந்து அடையும் இயல்பான ஒரு இன்ப உணர்வு தான் முதல்நிலை கற்பனை அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாம் தர கற்பனை. இதை வந்து தகுதி பெற்ற அழகு வந்து எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இதில் வந்து சிலப்பதிகாரத்தில் இளம வடிவம் வந்து கோவலனுக்கு உணவளிக்கிறதுக்கு இடைப்போடுறதுக்கு முன்னாடி வந்து கண்ணன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தலைக்கு தண்ணி தெளிச்சிருக்கான். ஏன்னு கேட்டால் மணமகளுக்கு வந்து